So what's up guys, welcome back to another video. And in this video, Dosa by Ruvi came here. So one Dosa by Ruvi or video reported then. But after that, you know, one parabara play that restaurant open mana porang and Thalapathy team open mana porang. So ande idhla panna thata ande video. So adhik poro konal panna ve illa and anga ande time mana pogle na nare dishes miss panni then. So ande miss panna dishes vellala then thirupi try pannanum. And also pudhiya nare dishes ande Indian style le ande indha mari pudhiya dishes la introduce pannikiran. So adhum try panna and use of Padina and not ill. So last video on the Pathirinda, the link description of Porta with Paranga. So Adela on the end of Pretena, Adela the experiment, Pretena illa, at the end of the Soligran, yes, so loop it on foot and Bob every day. Yes, so ulluk vandana pathina avanga foods ellathayum serve pantaanga. So na enna enna foods eduthikirona pathina last time naanga edhu miss pannom and also pudusa endha foods avanga introduce pannikiranga. So adu valatha main edutha introduce eduthikirom. So starting pathina first thing avanga per solradhu Yusuf illa, so adha madatha oru vishayam and locationum sollala, so location description la potren. So beast vandu pathina idhu vandu poricha paratha andha style la pannadhu. So idhukku oru salna thandu plus chicken curry thandu and andha maadhiri dishes ellam thandikiranga. And so inge vandu T66 appadi indra oru curry undu. So, all of the Thalapathy team and the name la senjathu. So, I know this nei parotta illa ghee parotta, nei dosa parotta and nei dosa and adu vera sizzling parotta plus omelette la chicken omelette thandiram. So, idu valtha edukira dishes. So, in the video na thaniya dhaan panna poren and upcoming videos um thaniya pannom. So, innoru video Yusuf oda varum ena Yusuf irikka pokula shoot panna videos la varum. And yeah, so first avana first idhula irundhu start panna vendina poricha parotta. So, parotta la neraiya mai try pannikiram but poricha parotta endradhu konjam different ana idaikum. So அதனால தான் ஃபர்ஸ்ட் இது எப்படி ட்ரை பண்ணணும்னு சொன்னாங்கன்னா இந்த ஒஸ்கேக்கு இந்த சால்னா அப்படி இதுக்கு ஊற்றி இப்போ சைபர் சிக்கன் கறி எல்லாத்தையும் மூடி அது இது பண்ணி சாப்பிடுவேன்னு தான் சொன்னாங்க. ஸோ ட்ரை பண்ணி வாங்க ஃபஸ்ட்டு முடிக்கணும். எஸ் ஸோ இப்போ ஃபஸ்ட்டுக்கு இது ஸ்டார்டிங்லேருந்து கறியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணும் கறிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ கறியை வந்து பார்த்தீங்கன்னா இது ஒஸ்கேல இப்படி இது வந்து அப்படியே பொரிச்ச பரோட்டா சொல்லி ஸோ அந்த கிரன்ச்சினஸ் வண்டிக்குது. ஸோ என்ன ஆசோ அந்த பஃப் அந்த இது இது ப்ளஸ் அதில் வந்து அதை வந்து இது கூல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து இந்த சால்னாவை இப்படி அப்படியே ஒஸ்கேல இப்படி ஊற்றினீங்கடா. ஸோ இந்த சால்னாலே ஒரு பிரச்சனை ஒரு இந்த மாதிரி இது இது. ஸோ என்ன ஆசோ இதை அப்படியே ஊற வைக்கணும். ஸோ இதை ஊற வச்சுட்டு அப்படியே நீங்கள் டிஷ்ஷை ட்ரை பண்ணுறது தான் இது. ஸோ கொஞ்ச நேரத்தில் இது ஊற வச்சா சரி. கரையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த சால்னா அது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் லைட்டாக ஊற வச்சுக்க சொன்னால் ஸோ ஊற வைக்க மட்டும் டைம் என்ன கிடைக்கல. ஸோ அதனால் லைட்டாக அந்த டேஸ்ட்டோடு எடுத்து டேஸ்ட் பண்ணுமா. நல்லா கழிச்சி ஆகிடுது லைட்டாக இது வரங்குது. நம்ம சொன்ன அந்த சிக்கனோட ஃப்ளேவர் அந்த கிரேவி அவங்க கொடுத்துக்க அந்த சால் நடந்த சிக்கனோட ஃப்ளேவர் வந்து லைட்டாக படுது. ப்ளஸ் இந்த கறியை கொஞ்சம் ஒருத்தோட போட்டு அந்த கறியோடையும் சேர்த்து தின்னிங்கடா. ஆ ஸோ அதனால கறியை வந்து எடுத்துகிட்டு இந்த கறியை வந்து லைட்டாக இதில் இப்படி இப்படி தூவிட்டு அப்புறம் இது இங்கே வச்சுட்டு இதில் ஒரு பீஸ் ஒன்று எடுத்துகிட்டு அப்படியே இதோட ஒரு மிக்சர் அடிச்சுட்டு அப்புறம் வாயில் அப்படியே போடதே. சும்மா நீ அந்த சால்னா கூட போட்டு திங்கிறதுக்கு வீடு பட் அந்த கறியோட அந்த லைட்டோட சிக்கன் பீஸோட எடுத்து திண்ணீங்கடா வேற மாதிரி இருக்குது. எனக்கு அந்த சும்மா நார்மலாக திங்கிறதுக்கு வீடு அந்த சிக்கனோட திங்கிறது தான் இன்னும் நெக்ஸ்ட் லெவல் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ட்ரை பண்ணணுமே டெஃபினெட்லி அந்த சிக்கனையும் ஒரு டிப் ஒன்று பண்ணியே திணிங்க. ஏன்னா அப்போ அப்போ தான் அந்த நல்ல டேஸ்ட் ஒன்று இது. ஸோ அடுத்து வந்து நான் எடுத்து இது எடுத்துக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நெய் தோசை. நெய் தோசை தான் எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து மூஞ்சி சைஸில் பெரிய சைஸில் ஆகி சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் எஸ் ஸோ இது வந்து அப்படியே கோன் ஷேப்பில் அந்த பெருசாக இதாக்கி வந்தீங்கன்னா லைட்டாக உள்ளுக்கு மசாலா அது எல்லாம் பண்ணி போட்டிக்கிறான். இது எப்படி தின்னணும்னா இது அப்படியே உடைக்கணும்னா அப்படியே உடச்சி சின்னதாக இருக்கணும். ஆ நல்ல கஞ்சியான ஒரு தோசை. இதை சூடு இறங்க முந்தையே நான் தின்று எடுத்துட்டேன். நைட் தான் நல்லாயும் சரி கறி இது சாம்பாரோட டிப் உண்டு ப்ளஸ் இந்த சட்னியோட டிப் உண்டு அப்படியே டேஸ்ட் பண்ணிங்கன்னா லைட்டாக மசாலா போட்டிக்கிறான். மசாலா அந்த தூள்வல் போட்டிக்கிறான் ப்ளஸ் அதோட ஒரு கறி ப்ளஸ் ஒரு இது நிறைய மாதிரி இதெல்லாம் தந்திக்கிறான். அதெல்லாம் டிப் பண்ணி தின்னிங்கன்னா
நீங்கள் அடுத்து என்ன எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களை சிஸ்லிங் பரோட்டா தான் எடுத்துக்கணும். ஸோ சிஸ்லிங் பரோட்டா ஏற்கனவே நான் நிறைய சிஸ்லிங்கில் சிக்கன் டைப்ஸ் அதுவெல்லாம் ட்ரை பண்ணிப்போம். இந்த தரக்க பார்த்தீங்கன்னா சிஸ்லிங்லேயே பரோட்டா செய்கிறாங்க. ஸோ அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் எங்கேயும் இந்த மாதிரி இந்த டிஷஸ் நான் ட்ரை பண்ணதில்லை. லாஸ்ட் டைம் நான் வரப்போகலையும் சிஸ்லிங் பரோட்டா இருந்துச்சு, பட் ட்ரை பண்ண கிடைக்கல, மிஸ் பண்ணிட்டோம் அதை. ஸோ அதனால தான் இன்றைக்கு இந்த தரக்க டெஃபினெட்லி ட்ரை பண்ணணும் வேண்டிய வந்துக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சால்னா அவங்களே எல்லாம் போட்டு அந்த கறி எல்லாம் போட்டு அவங்களே மிக்ஸ் பண்ணி தந்திக்கிறோம். ஸோ நாங்கள் எடுத்து அப்படி திங்கிறது தான் இது. அது ஊறி போயிடுது, நல்ல ஊறி போயிடுது. அப்படின்னா நான் எவ்வளோ எதிர்பார்த்தனும் பரவாயில்ல பரவாயில்ல, அவ்வளோ இருட்டா இல்லை, சவுண்ட் பாட்டை மட்டும் இல்லாமல் ஆக்கிங்கன்னா சரி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்ஷில் ஒரு அஞ்சு டைப்ஸ் ஆஃப் டிஷ்ஷஸ் ட்ரை பண்ணிப்பேன். ஸோ அந்த அஞ்சு டைப்ஸ்லேயே மெயின் பர்சனல் ஃபேவரட்ஸ் என்ன ட்ரை பண்ணுவீங்கன்னா அந்த புரிச்ச பரோட்டா ட்ரை பண்ணியிருந்தேன். மெயின் T66, ஸோ தளபதி 66 தான் நினைக்கிறேன் அந்த பேருக்கு மெயின் பண்ணுறாங்க. அண்ட் ஆம்லெட் இது இது எல்லாத்தையுமே. ஸோ எந்த பர்சனல் ஃபேவரட் ரெண்டுலேயுமே இது எந்த பர்சனல் ஃபேவரட்னு கேட்டிங்கன்னா இட்ஸ் அஃப்கோர்ஸ் த T66 பரோட்டா. அது வந்து அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அதில் அந்த கறி சம் புல் சம்பல் அந்த ஆம்லெட் எல்லாத்தையுமே அந்த ஒரு மிக்சரில் போட்டு ப்ளஸ் அந்த இதெல்லாம் ஊறி போயிட்டுருந்துச்சு. ஸோ அது ஊறி போனது எனக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சி. அந்த தோசை வாஸ் ரியலி குட், பிச்சை பரோட்டா வாஸ் ரியலி குட், ஆல்மோஸ்ட் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. யா ஸோ தட்ஸ் இட் ஃபார் திஸ் வீடியோ. ஸோ பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா தோசை பை ரூவி. ஸோ ஏற்கனவே நான் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன் தோசை பை ரூவி. அண்ட் லொக்கேஷன் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அண்ட் யா ஸோ தட்ஸ் இட் ஃபார் திஸ் வீடியோ. ஸோ இதுக்கு போகிற யூஸ் வரது எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகிக்கும், வீடியோஸும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகிக்கும். பட் ஸ்டில் எப்பயுமே தலைமைக்கு ஒரு வீடியோ மினிமம் எப்படியுமே வந்துடும். அண்ட் யா ஸோ தட்ஸ் இட் ஃபார் திஸ்